dudes, welcome back to channel. இனிமே தான் எங்களுக்கு தீபாவளி ஆரம்பம். பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசுலாம் வாங்கிட்டு ரெடியா வந்தா இத பாருங்க. சரி, உங்க யூடியூப் சார்பா என்ன கொடுக்குறீங்க? இது என்ன வேணும்? ஸ்வீட் கொடுங்க. ஹலோ dudes, welcome back to channel. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராசினியில் தீபாவளி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் பாருங்க. dudes, ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசுலாம் வாங்கிட்டு ரெடியா வந்தா இத பாருங்க. சரியான மழை அடிச்சு நவுத்துது. நைஸ், முடிஞ்சு இன்னைக்கு வெடிச்ச மாதிரி தான். டைம் வந்து 8:43. இனிமே தான் எங்களுக்கு தீபாவளி ஆரம்பம். இன்னும் பசங்களாம் வரல. வந்துட்டா அப்புறம் தீபாவளி என்னன்னு பார்க்க போறீங்க. ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். எல்லாம் அட்டடே போய்ங்க. வெடிக்கணும், ஒன்று வெடிக்கும். நீனா புத்தகத்துக்கு பயப்படுற. முடி வெடிய போகுது ப்ரோ. அவ்வளவுதானா? ஊர்ல இருக்க மொத்த பொலிஷன் இங்கதான் இருக்கு. இங்க பாருங்க. இது 5 பிரியும்ல. ஆமா அது. ஏய் ஏய் மாசா இருக்கு. ஆனா இது வெயிட் தாங்கவே இல்லையே. அது கொஞ்சம் மேல அந்த இதோ இல்ல இல்ல இருங்க, அந்த மேல இதோ. இப்போ மட்டும் பாருங்க. ஆண்டி இப்படி வாங்க. அங்க நிக்காதீங்க, நடுவுல. சுத்து சுத்து சுத்து. அதே சுத்துது. இல்ல மலாக்க எடுத்து நீ. ஏய் சுத்துது இல்ல, சுத்துது அது என்ன? சுத்துது. சுத்துக்கா நல்லா அப்படியே. சரி. ஓ தெரிஞ்சு பண்ணடா. கையில எடுக்கறோம் பாருங்க. மேல இது பிளாஸ்டிக்ல. ஏய் ஆமா. ஏய் சந்திரோ, நம்ம திட்டுங்க வீட்டில் இருக்குல்ல, அது என்ன பண்ண போகிறோம்? மாமா இதுமே இதெல்லாம் நைட்டு தான் இருக்கு. சார் இதுவும் முஸ்கின் ஆயிடுச்சு. பீகாக் தூக்கி அங்க போறோம். கீழே போ. நான் கூட பார்த்துட்டு போன வாட்டி கிரவுண்ட்ல இருக்கிற ஒன்றும்
பாம் மாதிரி பிளான் போட்டிருக்கோம். அதிலும் vlogல பார்ப்பீங்க நீங்க. இது சூரிய தம்பி என்னப்பா பண்றீங்க? வீடு கட்டுங்க. ஹாட்டின் மாதிரி இருக்கு. இது ஆட்டினாங்க. ட்ரெண்டிங் ஆட்டினா சண்டா எங்க பத்தங்கிறது இங்க ஸ்டார்டிங்கா சென்டரா பத்தங்க போறாரு. பாருங்க சென்டர் நாளை பத்தங்க சென்டர் தான் இருக்கு. ஓகே ஓகே ஏய் ரவுண்டா ஓடுப்பா நான் என்னடா ஏய் வருதுங்க ஏய் போடா பா ஏதோ வந்துச்சு ஆட்டின் வந்துச்சு ஏய் ஐயோ டேஞ்சரஸ் சொல்லவா இருக்கானே. ஆக்சுவலி நான் என்ன பண்ணுவேன்னா இப்போ வந்து இப்படியே வரேன். இந்த வருஷத்துக்கான சம்பவம் எதுவுமே பண்ணலன்ட்டு கேஜிஎஃப் மாதிரி இப்படி பிடிக்கலாம் நான் கீழே வச்சிரேன். ஏய் அப்படியே கேஜிஎஃப் மாதிரி எடுத்து கையில வச்சிரணும். ஒண்ணு ஓடு ப்ரோ ஆடுது ப்ரோ. ஆகாஷ் ஆடுதா? ஏய் நான் சின்னல வச்சிருக்காங்க பாருங்க. நீ நானு போய் புடிச்சிக்கலாம். பக்கமே வந்து காமெரா இருக்குமே. ஆண்டி வா எடுத்து வீட்டு கையில ஓடுறா. ஆண்டி திடீர்னு என்ன பண்ணுவ? கீழே வெடிக்குற. இதெல்லாம் கீழே வெடிக்குது. ஐயோ வெடிக்குதே. வீட்டுக்குள்ள விழுந்துச்சு ஒண்ணு. டேய் போன் போதே நாஸ்திரி அது வெடியில இரும போது இரு. நீங்க வந்து நான் வந்து மருந்து கலெக்ட் பண்றீங்களா? ரெடி மருந்து கலர் நல்லா இருக்கும். அதான் என்னது? இது வந்து மருந்து. அதான் மருந்து. மருந்து என்ன மருந்து? ஒண்ணு இல்ல, இந்த வெடி வந்து எல்லாரும் கையில வைக்கிறாங்களா? சேஃபே இல்ல, யாரும் கையில வைக்காதீங்க. பிச்சு மருந்து இதுல போட்டு அது கொளுத்தி விடுங்க. நான் கலர் உச்சி தரது நான். எனக்கு வந்து ப்ளூ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. பத்தங்க அசிஸ்டன்ட் சேஃப்டியா வெடிங்க முக்கியம். சேஃப்டி முக்கியம். வெடிச்சதுக்கு அப்புறம் உங்க மூஞ்சில கருப்பா இருக்கு. நோ வெடிக்காது. இது நாங்க எடுத்துட்டோம். வெடிக்கிறத எடுத்துட்டு திரும்பியுமே நீங்க சேர்த்து போட்டு வைக்கலாம். பிஸ்னு வரும். நான் போய் கலர் வெடிச்சிட்டு வந்துறேன். வந்துட்டேன். ஏய் கலர் ஏய் அது பத்த வைக்கணுமே. அப்பா vlogல யாருமே தெரியலையே. யாருமே தெரியல ப்ரோ என்னங்க நீங்க எடுக்கவே இல்ல. ஏய் பாபு இங்க பாரு ப்ளூ செமையா இருக்கு. ஏய் புஸ் வருது விட்டுருங்க. இது ரெண்டு செம காம்பினேஷன். இது செமையா இருக்குது. பாத்தீங்களா சிந்துவக்கா தனியா எல்லாரும் சேர்ந்து வைக்கலாம். ஏய் இது ரொம்ப நேரமா போகுது. இங்க பாரு ரெட் தான் நல்லா இருக்கு. இல்ல அது ஒண்ணும் அதுக்கு ரெட் தாங்க முடிஞ்சுக்குங்க. மூச்சு விட முடியல. ரெட் தான் லாஸ்டா வச்சாங்க. அவ செம்மையா இருக்கு. அது கொடுங்க நிறைய வச்சு. ரெட் ஆனா एक्चुअली பயங்கரமா இருக்கு. குடு ரெட் செமையா இருக்கு. இப்போ வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இது பத்தல பொறுமை பொறுமை. பத்தாவது ஆக்சுவலி இது வந்து ரெண்டாவது அட்டெம்ப்ட். ஒரு நிமிஷம் அது கீழே விழுந்துச்சு. அதனால ஈரமாயிடுச்சு. இப்போ பாருங்க 5 utilities later. அவங்க ரியாக்ஷன் மட்டும் பாருங்க. ஆப்பாயிட்டாரு. வந்து கையில் அடிக்கணுமா?
தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி வாழ்த்துக்கள். கும்பிடுற சாமி. சரி, உங்க யூடியூப் சார்பா என்ன கொடுக்குறீங்க? இது என்ன வேணும்? ஸ்வீட் கொடுங்க. சதீஷ் ஏய், அது எத்தனை வாட்டி வச்சாலும் வெடிக்க மாட்டேன். ஏய், ஃபைனலி பூச்சியோட வந்து கொளுத்துறேன். நான் தான் பண்ணுவேன். இது பாருங்க. ஸ்மெல்லு. கொலை இல்ல அதை எடுத்து நாங்க அழகா உள்ள போட்டுருவோம். நானில அந்த இங்க முக்கில மருதுல முக்கறா. அவ்வளவுதான். பூண்டு விடியாக்கு. ரெடி. பூண்டு வெடி. ஏய், ஏங்க அப்படியே பத்த வச்சிருக்கா. இந்த வெடிக்கு வெடிங்க. ஏய், இப்படியே. பத்த வச்சிருங்க. ஏய், சிந்து வெடியா? பாம்பு வெடியா? காமிங்க. எவ்வளவு கிதன் பரபா? 1/4 கிலோ. 4 கிலோ. என்ன காட்டு? வச்சிருக்கீங்க. கையோட போச்சு. கையோட திருசுல மாதிரி எடுத்துக்கலாம். போ. அது மொத்தமா பத்த வைக்கிறீங்களா? பத்த வச்சிருக்க கீழ ஒரு வெடி எடுத்து அதை போட்டு அடி ஒரு பிளாஸ்ட் ஆகும். எதுல ப்ரோ ரெடி மருந்து ரொம்ப அதிகம். அப்படியே வைங்க. அது ஒண்ணாவது கோயிங்க விடாத. பத்தங்க ஏய், செவர்ல வைக்காத. கீழ வை. அங்க பேப்பர் பத்த வச்சிருக்கா. ஏய், ஈரமாயிடுச்சு போலடா. ஊதுபத்தி வைங்க. நோ வேண்டாம். சிக்கெடுத்து சிக்கி எடுத்து வச்சுக்கலாம். இல்ல அவன் பத்த வைக்கிட்டோம். அவ்வளவுதான் இப்போ வைங்க. இது ஒண்ணுமே ஆகாது பாருங்க. சும்மா இருங்க. அமைதியா இருடா. ஒன்றும் ஆகாதுங்க. ஒண்ணும் அது மாதிரி இதா சும்மா இருங்க. ஏய், சும்மா இருங்க. சரி ஏய், மூஞ்சிலே வச்சு இங்க வரி சமையல்டா. இரியடா. இரு. கேமரா உள்ள ஒண்ணா வேற கேமரா ஒண்ணா. டேய் கேமரா இதெல்லாம் கேமரா முடிஞ்சிடும். ஏய், 2000 years later. guys, நான் ஒரு பேப்பர் கீழ வைக்கிறேன். நான் ஒரு பேப்பர் கீழ வைக்க சொன்னா அவங்க வைக்கல. அவங்க வந்து ஒழுங்கா கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. ஊதுபத்தி எல்லாம் போட்டுச்சு. அம்மா, என்ன பண்றீங்க? பேப்பர் எடுத்துட்டு வாங்க. ஏய், என்னடா? நியூஸ் பேப்பர். அப்படியே ஒரு நியூஸ் பேப்பர்ல இருக்கு. இருங்க. ஏய், பாம்பு மாத்திரை முழுங்கிக்கிறீங்களா? உடம்பு சரியில்லையா? ஏய், கீழே விடா. அதுல வைங்க. அது வேணும்ல. அதுல பத்தலடா. ஃபுல்லா பத்த வைடா. என்னடா? அட பாவி. ஏய், என்னடா பண்றீங்க? கீழ வைக்கணும். இன்னும் இதுக்கு மேல வையா. நான் சொல்றது கேளு. இதுக்கு மேல வையா. இதுக்கு மேல வை. நான் சொல்றது உனக்கே நல்லது பண்ணா அவ்வளவுதான். அதுதாங்க மனித வாழ்க்கை. அவ்வளவுதான். அது லைட் மேல தெரியுங்களே. கா ஆண்டி நான் தான். நீதான். ஐயப்பா போறா இதுல போட்டுறோம். உர்ரா டேய் உர்ரா. ஏய், ஏன்டா? அறிவதா. நான் எதுவுமே பண்ணலடா. அப்படி ஆண்டி மூக்குலயே குத்துவேன். கற்பூரம் தான் எடுத்துட்டு வாங்க. போங்க. கற்பூரம் தான் வச்சு கொடுத்துட மாட்டேன் கடைசியில. பத்த வைக்காதீங்க. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. இங்க போய் ரெடி அடுத்த வெடி வந்துருச்சு. இங்க போய் சங்க சக்கர கூ இதுக்கு மேல இருந்துட்டு எதுக்கு இதா இது சங்கு சக்கரம் இல்ல. சங்கு சக்கரம் கீழ இருக்கு. கீழ இருக்கா? இதுல இருக்கா? ஏய், அதுல இருக்கு. வெடி மருந்து இதுல இருக்கும். இதுல நிறைய இருக்கும். வெடி மருந்து தயாரிக்கிறாங்க. நீ வந்து வெடி மருந்து சப்ளை பண்ற. நாளைக்கு சீத்தி காவல் நிலையத்துக்கு வந்துரு. ருத்ரா, சீத்தி காவல் நிலையம் போச்சம்பள்ளி. இங்க பாரு மருந்து ப்ரோ. இவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. ஏய், லட்சுமி வெடி இருக்கு. சும்மாவே நிஜமான வெடி வைக்கிறான்டா அவன். சதீஷை பார்த்தா ஃபயருக்கே பயடா. நிஜமாவா? சண்டா முஸ்தாண்டா. ஏய், வாடா சஸ்டாண்டா. அங்க பாம்பு வெடி சேர்ந்து பறக்க போகுது இப்போ. வெடிக்குது. கன்ஃபார்மா? இல்லடா. போகுது இப்போ. டேய், அப்படி இருந்தா அது எரியலடா. டேய், பண்ண மாட்டோம்ல.
அடுத்த தீபாவளிக்குள்ள கன்ஃபார்மா வெடிச்சிருவாங்க. இதுக்கு ஒரு ரெண்டே கிடையாதா? சீக்கிரம் பார்த்து முடிச்சு எடுத்துறாங்க போங்க. எப்படி இது கால்ல அடி வாங்குது? ரத்தம் வந்துருச்சு அவனுக்கு. ரத்தம் வந்து பாருங்க ப்ரோ. இந்த வாட்டி ரத்தம் இல்லையா? ப்ரோ வேணாம் டிஸ்க்ளைமர் நான் வேணாம் டிஸ்க்ளைமர். நீ தான் அந்த டிஸ்க்ளைமர். ப்ரோ வேணாம் காட்டுறது காலுக்குது அவனே காலை கட்டறோம். எங்க? ரத்தம் வருது ஆமா. 1 2 3 என்ன பாம்பு கடிச்ச மாதிரி இருக்கு. பேட்ச் ஒர்க்ஸ். இந்த மாதிரி டிஸ்க்ளைமர் நீ தான். ப்ரோ டிஸ்க்ளைமர்லாம் வேணாம். ஏய் இவ இல்ல இல்ல அவர் வீட்டுக்கு போறாரு. அவர் வீட்டுக்கு நம்ம ஸ்கூல் தான் பாயல எவ்வளோ வச்சு நம்ம அடியில் நான் பொண்ணு அப்புறம் இப்படி இந்த ஃபுல்லா வரும். ஐடியா நல்ல ஐடியா. அது வேற போட்டுறாது அப்படியே. வா அனகொண்டா வருது. அந்த காரணம் போட்டுருங்க. இந்த காரணம் இருக்கும். இந்த காரணம் அம்மா வேற லெவல்ல வருதுடா. செம்மையா இருக்கு. பரப்பி தான் வைக்கணும். அப்பதான் ஃபுல்லா வரும். அங்க பாரு. அதுல போடாதீங்க. நல்ல போடுங்க. ஓ எரியுது. ஏய் இது எல்லா கலரும் இருக்குமா? 4 கலரும் 5 கலரும் இருக்கு. நீ வேஸ்ட் ஆண்டி. ஏய் இங்க வாயா. அந்த ப்ளூ எட்டே கூட எல்லா கலரும் ஒண்ணா இருக்கும். பேசி விட்டுருங்க. வரேன். ஏய் வெயிடா. எல்லாமே சாப்பிடாத சாப்பிடு. மாட்டு கொம்பு மாதிரி இருக்கா? ஒண்ணு தானே. அது இப்போ மேலே விழுந்துருக்கோம். சூடா இல்லையடா? நாத்தடி. ஏய் இது 4 கலரும் ஒண்ணா வைக்கலாம்டா. சதீஷ் உனதேங்க. எனக்கு அழிக்கும். டக்குனு வைங்க 10 நான் உங்களுக்கு தரேன். இது ப்ளூ. கீழே 10 எனக்கு வெயிட் பண்ணுங்க. 10 வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் போன வாட்டி காப்பி ரைட் போட்டானுங்கடா. அது அப்படியே ப்ரோ. பாட்னா கூட போட மாட்டாங்க. ஓன் வாய்ஸ்ல எல்லாம் போட மாட்டாங்க. கொளுத்தி டியூட்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தான் சம்பவம் இல்லாத தீபாவளியாக இருந்தது. ஆனால் சம்பவம் நிறைய நடக்க வேண்டியது தப்பிச்சிட்டோம். எல்லாரும் இந்த பையனாலே ஏதோ நோ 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 இவங்க தான் பட்டாசு வெடி சொன்னா பட்டாசு தயாரிக்கிறா. தீபாவளி முடிச்சாச்சு. சேஃபா வெடிங்கன்னு சொல்றது ஒரு குத்தமா? இது வச்சது இங்க பாரு. பாத்துவாங்க போலீஸ். வாட்ச்மேன் போலீஸ் கொஞ்சம் நோட் பண்ணி கையில யார் கொடுத்தாங்கனே தெரியல. அதை எப்படி வச்சீங்க? கடைசியா இருந்ததே போய் வச்சிட்டேன். வைக்காத நீ எல்லாம் முன்னாடி வைக்கணும். சொல்லி வச்சா கண்டென்ட் மாதிரி இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணோம். அதனால இந்த டைம் சொல்லாம பண்ணேன். ஓஹோ ஃபைனலி சேஃபா முடிச்சாச்சு நம்ம தீபாவளியை. ஓகே ஃபைனலி சேஃபா முடிச்சிட்டோம். ஓகே டியூட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.